Hey everyone, this is Shamima from Shama's Recipes and Lifestyle. ரீசெண்டாக நம்ம 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம், அல்ஹம்துலில்லா. டு பி ஹானஸ்ட், இது ரொம்ப சின்ன நம்பர் தான். ஆனால் எனக்கு பர்சனலாக இது ரொம்ப பெரிய விஷயமாக தான் தெரியுது. யூஸ்வலாக கிச்சனில் நான் வேலையாக இருக்கும் போது டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு போவேன். திடீர்னு பார்த்தா நமக்கு ரொம்ப தெரிஞ்ச மியூசிக் மாதிரியே இருக்குது அப்படின்னு கவனிச்சா இஸ்பியார் கோ கியா நாம் தோன்னு ஒரு சீரியல் இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த சீரியல் தெரியும் தெரியல. ஆனால் நான் 10th படிக்கும் போது இந்த சீரியல் வந்துச்சு. அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணலை, ஹிந்தியில் மட்டும்தான் அந்த சீரியல் இருக்கும். நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம்னா கூட இன்றைக்கி அந்த சீரியல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் படிக்க போவோம். அந்த மாதிரி எல்லாருமே அடிக்டடாக இருந்தாங்க கிளாஸில். இப்போ நினைக்கும் போது செம்ம சிரிப்பாக இருக்குது. ஆக்சுவலி அந்த மியூசிக் வீடியோ பார்த்தோன்னே அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இன்றைக்கி சண்டே லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பிளான் பண்ணியிருந்தேன். மிளகு ரசம், ஏன்னா மழைக்கும் அதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கப்புறம் வந்து மட்டன் இருந்தது, அதை வச்சு வந்து குழம்பு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு சுக்கா பண்ணிடலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு நமக்கு வந்து தோசைக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதுனால குழம்பாவே வச்சுட்டேன். இந்த ஆனால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம வந்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால மசாலாவும் பெருசாக ஒன்றும் இல்லை. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு சீரகத்தூள் வறுத்து அரைச்சது, அதுக்கப்புறம் வந்து கலந்த மசாலாத்தூள் வீட்டில் அரைச்சது, அது மட்டும்தான். லாஸ்ட்டில் தேங்காய், சீரகம், சோம்பு மட்டும் அரைச்சி ஊற்றிட்டா வேலை முடிஞ்சிச்சு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குவிக்காக ரெடி ஆகிடும். அதை முடிச்சுட்டு வீடு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். வீடு பெருக்கி முடிக்கும் போது கரெக்டாக அப்தூ வந்துட்டான். ஆக்சுவலி அவன் வர்றதுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிட்டுன்னு நினச்சேன், ஏன்னா அந்த தண்ணியில் வந்து வழுக்கி விழுந்துட்டு இருப்பான். அதனால எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி வீடையும் தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வீட்டு வேலை இருந்தது, அதையும் முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. டிவியில் விக்ரம் படம் ஓடிட்டு இருந்தது. எனக்கு ஆக்சுவலி அதில் வந்து கொஞ்சம் சீன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெளியில் மழை சுத்தமாக விடவே இல்லை. கரெக்டாக எனக்கு பிடிச்ச சீன் வரும்போது வந்து உட்காந்துக்கிட்டேன்.